வணக்கம் நண்பர்களே, இந்த காணொளியின் வாயிலாய் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். போட்டித் தேர்வுகளுக்கு பயிற்சி எடுப்பவர்களா நீங்கள்? இதோ உங்களுக்கான களம். போட்டித் தேர்வுகளில் கேட்கப்படும் வினாக்களை தலைப்பு வாரியாய் பிரித்து காணொளிகளாய் தரவிருக்கிறோம். உங்களின் வெற்றி பயணத்தில் ஒரு சிறு கல்லாய் இருக்க விளைகிறோம். இன்றைய தலைப்பு பேரண்டத்தின் இயல்பு பகுதி 2. வாருங்கள் காணொளிக்குள் செல்லலாம். ஃபர்ஸ்ட் क्वेश्चन, மிக பிரகாசமான நட்சத்திரம் எது? ஆப்ஷன் ஏ சிரியஸ், ஆப்ஷன் பி ப்ராக்சிமா சென்டாரி. உங்களுக்கான 5 செகண்ட்ஸ் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. டைம் ஓவர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ சிரியஸ். செகண்ட் क्वेश्चन, சூரியனுக்கு மிக அருகில் உள்ள நட்சத்திரம் எது? ஆப்ஷன் ஏ சிரியஸ், ஆப்ஷன் பி ப்ராக்சிமா சென்டாரி. உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் ஆகுது இப்போ. டைம் முடிஞ்சது. ஆன்சர் ஆப்ஷன் பி ப்ராக்சிமா சென்டாரி. தேர்ட் क्वेश्चन, சூரிய குடும்பத்தில் உட்புற கோள்கள் எத்தனை உள்ளன? ஆப்ஷன் ஏ 2 கோள்கள், ஆப்ஷன் பி 5 கோள்கள், ஆப்ஷன் சி 3 கோள்கள், ஆப்ஷன் பி 4 கோள்கள். உங்களுக்கான டைம் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. டைம் இஸ் அப். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி 4 கோள்கள். ஃபோர்த் क्वेश्चन, சூரிய குடும்பத்தில் வெளிப்புற கோள்கள் எத்தனை உள்ளன? ஆப்ஷன் ஏ 3 கோள்கள், ஆப்ஷன் பி 5 கோள்கள், ஆப்ஷன் சி 4 கோள்கள், ஆப்ஷன் டி 1 கோள். உங்களுக்கான 5 செகண்ட் ஸ்டார்ட்ஸ் நவ். டைம் இஸ் அப். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி 4 கோள்கள். ஃபிஃப்த் क्वेश्चन, அதிக வெப்பநிலை கொண்ட சூரிய குடும்பத்தில் உள்ள கோள் எது? ஆப்ஷன் ஏ வெள்ளி, ஆப்ஷன் பி வியாழன், ஆப்ஷன் சி புதன், ஆப்ஷன் டி யுரேனஸ். உங்களுக்கான 5 செகண்ட்ஸ் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். டைம் இஸ் அப். ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ வெள்ளி. சிக்ஸ்த் क्वेश्चन, யுரேனஸ் கோளில் ஒரு நாள் என்பது எத்தனை மணி நேரங்கள்? ஆப்ஷன் ஏ 24, ஆப்ஷன் பி 17, ஆப்ஷன் சி 26, ஆப்ஷன் டி 15. உங்களுக்கான 5 செகண்ட்ஸ் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. டைம் இஸ் அப். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 17. செவன்த் क्वेश्चन, செவ்வாய் கோளின் துணைக்கோள்கள் எத்தனை? ஆப்ஷன் ஏ 5, ஆப்ஷன் பி 3, ஆப்ஷன் சி 6, ஆப்ஷன் டி 2. உங்களுக்கான டைம் ஸ்டார்ட்ஸ் நவ். டைம் இஸ் அப். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி 2. எய்த் क्वेश्चनக்கு போகலாம். சூரிய குடும்பத்தில் உள்ள மிகப்பெரிய கோள் எது? ஆப்ஷன் ஏ வெள்ளி, ஆப்ஷன் பி வியாழன், ஆப்ஷன் சி புதன், ஆப்ஷன் டி யுரேனஸ். உங்களுக்கான டைம் ஸ்டார்ட்ஸ் நவ். டைம் இஸ் அப். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி வியாழன். நைன்த் क्वेश्चन, சனி கோளின் மிகப்பெரிய துணைக்கோள் எது? ஆப்ஷன் ஏ ட்ரைட்டன், ஆப்ஷன் பி கானிமீடு, ஆப்ஷன் சி பூபோஸ், ஆப்ஷன் பி டைட்டன். உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் ஆகுது இப்போ. டைம் இஸ் அப். ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி டைட்டன். 10th क्वेश्चन போகலாம். கோடை மற்றும் குளிர்காலங்கள் 42 ஆண்டுகள் உள்ள கோள் எது? ஆப்ஷன் ஏ நெப்டியூன், ஆப்ஷன் பி யுரேனஸ், ஆப்ஷன் சி வெள்ளி, ஆப்ஷன் டி புதன். உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் ஆகுது இப்போ.
டைம் முடிஞ்சிச்சு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி யுரேனஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணி அதுக்கான காரணத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து அவங்களோட வெற்றி பயணத்திலையும் நீங்களும் ஒரு அங்கமாக திகழ்ந்திடுங்க. உங்களின் பயிற்சியில் எங்களின் கரங்களும் இணைந்திருக்கட்டும்.